படி ஐயா வணக்கம். தல இருமா, இந்த ஹாட் பாக்ஸை கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆல்வேஸ் மணி வரும். இல்லை, ஆல்வேஸ் மணி வரும். அதெல்லாம் வருந்தலை.
காசிம் யா காலையிலேயே வெளுத்து வாங்குறான ஏரியா. ஐயா வணக்கம். மினியை கொடுத்துருங்க. மினி ஒன்று. ஆமாம், தீப்பட்டி ஒன்று. வணக்கம்.
என்னப்பா சாப்பிட்டே இல்லையா? என்ன நாய்க்கு கொண்டு ப்ராப்ளம் கொண்டு போய் என்ன நாய்க்கு தான் இருக்கு வரும் நம்ம சொல்லுங்க. அது முட்டிடுங்க சாதா மாதிரி நீங்க போய் முட்டிறதுனால தான் அது வந்து முட்டும். போயிட்டா உள்ள போயிட்டா சரி சரி இப்படிதான் போச்சா? எது எப்படி போச்சு? இப்படி போச்சு? அந்த மேலே தான் நிற்கிது. அது அந்த பக்கமாக அப்படியே வந்திருக்கும் போல. ஒன்று ஒன்று சரியான சைஸ். கொடைக்கானல் காட்டு மாடை பார்த்தீங்களா? உள்ள நிற்கிது, தெரியுதா இல்லையா? ஒரு 7-8 காட்டு மாடு. நீங்க வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்பீங்க, அதுக்கு தான் எடுக்கிறீங்க. லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நைட்டு மிட்டூரில் 13 ரூம் புக் பண்ணிட்டு 10 தான் 9 ரூம் தான் வேணுங்கிறாப்புல. காலையில் 3-4 தடவை கேட்டுட்டு தான்